தன் பலவீனத்தை உணர்ந்தவன் பரிகாரம் தேடி அலைவதில்லை. பரிகாரம் தேடி அலையாதவன் பலியாவதும் இல்லை. கடவுளிடம் பேரம் பேசும் பக்தி சோரம் போனதற்கு சமம். ஏழையாய் பிறந்தவனை ஏளனமாய் பார்ப்பது ஏனோ மாற்ற முடியாமல் மறுக்க முடியாமல் இன்று வரை ஏகாதிபத்தியத்தின் பார்வையில். பிரச்சனைகளுக்கான தீர்வை பிறரிடம் தேடாதீர்கள். காரணமானவர்களும் நீங்களே, காயப்பட்டவர்களும் நீங்களே, கட்டாய தீர்வும் நீங்களே. நட்டாற்றில் நீ விட்டு போன போதும் நீ உதிர்த்த நம்பிக்கையான வார்த்தைகள் நங்கூரமிட்டபடி. கைராசிக்கார மருத்துவர் என்பது அவர் மருத்துவத்தில் இல்லை, அவர் மனோதத்துவத்தில் இருக்கிறது. தெருவில் ஒலிக்கும் பால்காரன், பேப்பர்காரன், காய்கறிக்காரன், பூக்காரி குரல்களை செவிமடுத்ததால் பூரிப்படைகிறேன் இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று. இறைவனாகவே இருந்தாலும் இடைவெளி விட்டு இரு. பொருள்தான் உன்னை இல்லா பொருளாக்கிவிடும். வேண்டியவை யாவும் வேண்டுதலால், இது பெண்ணின் பார்வை. தேவைகள் தீர்வது தன் வியர்வையால், இது ஆண்களின் வாழ்க்கை. அகதியாய் நீ என்னை கண்ட நொடி அறிந்தேன் உன் அன்புக்கு அடிமை நான் என்று. தகுதியற்றவர்களுக்காக நீ சிந்தும் கண்ணீர் உன்னையே அகதியாக்கிவிடும். நம்பிக்கொண்டிரு என்பதை விட நம்பிக்கையோடு இரு என்பதை நல்ல வார்த்தை. கடவுள் மறுப்பை முன்னெடுக்கும் இந்த கழகம் காணிக்கை செலுத்துவது ஏன்? நற்றமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நலமுற நற்றமிழால் வாழ்த்துங்கள். என் கண்ணீரை உள்வாங்கியதால் கனத்திருக்கிறது தலையணை கூட. கட்டி அணைத்து உறங்கும் தலையணையில் கண்டு உணர்கிறேன் அவளின் மென்மையை. சித்திரை நாளை சிறையெடுக்க தைத்திருநாள் தமிழ் புத்தாண்டு என்றான். சித்தம் கலங்கிய ஒருவன் சிந்தித்து பாரடா தமிழா, உன்னை நிந்திக்கும் வகை தானடா. விட்டு கொடுத்து வாழ்வோம். பேரென நம்மை பெற்றெடுத்தவள் பெண்ணே. தாய்மை வாய்மையாக பலியாகும் பெண்மை, பறிபோகும் இளமை, பட்டவர்த்தனமான உண்மை. புன்னகைக்க முயன்று தோற்றுப் போகிறேன் மனப்புழுக்கத்தை மறைக்கவே. தாயும் பெண்ணென உணர்ந்தவன் தாரத்தை தரக்குறைவாக நினைக்க மாட்டான். அதரத்தில் உதரத்தில் உதிரத்தில் உதித்தது முதல் உதிரும் வரை அதிரும் அவள் அடக்கமாகவே. பெண்ணுக்கு பெண்ணே எதிரி என்பது பிறர் பார்வையில், பெண்ணுக்கு அவள் பிறப்பே எதிரி என்பது அவள் வாழ்வியல். ஊர் உலகம் என்ன, அவள் உடலியலே அவளை அவளாக இருக்க விடுவதில்லை. மாதராய் பிறத்தல் மாதவம் என்பார் பிறக்காதார், பிறந்தார் பிணியுணர்ந்து மா பாவம் என்பார். பெண் என்பவள் பிறருக்குத்தான் பேரின்பம், பெண்ணாய் பிறந்தவளுக்கு பிறப்பே பெருந்துன்பம்.